வந்து காமன்லி யூஸ்டு மெட்டல்ஸும் ஏன் மெட்டல்ஸ்ன்ற பேர் வந்தது, எலிமெண்ட், காம்பவுண்ட், ஆசிட், பேஸ், சால்ட்டோட டிஃப்ரென்ஸ் எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது சோடியம், பொட்டாசியம், கால்சியம், மெக்னீசியம்லாம் வந்து மெட்டல்ஸு. அந்த எர்த் க்ரஸ்டில் வந்து இதெல்லாம் வந்து மெட்டல்ஸு. மெட்டல்ஸுன்ற பேர் வந்து ஏன் வந்ததுன்னா, மெட்டல்ஸுன்றது வந்து அயான்ஸாக ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி எலக்ட்ரான்ஸை லூஸ் பண்ணும். அதாவது இந்த ஜிங்க், மெக்னீசியம், கால்சியம் எல்லாம் குளோரினோட சேர்ந்தா ஆசிடு, வாட்டரோட சேர்ந்தா பேஸு, ஆசிடும் பேஸும் சேர்ந்தா சால்ட்டு. அதாவது இப்போ HClலும் கால்சியம் ஆக்சைடும் சேர்ந்தா ஆசிடும் பேஸும் சேர்ந்தா கால்சியம் குளோரைடும் ஒரு சால்ட் ஃபார்ம் ஆகும். அதே மாதிரி இப்போ எலிமெண்ட்னா ஹைட்ரஜன் ஒரு எலிமெண்ட், ஆக்சிஜன் ஒரு எலிமெண்ட், ரெண்டு எலிமெண்ட்டும் சேர்ந்தா காம்பவுண்ட், வாட்டருன்னு ஒரு காம்பவுண்ட். சோடியம் ஒரு எலிமெண்ட்டு, குளோரின் ஒரு எலிமெண்ட்டு, ரெண்டும் சேர்ந்தா சோடியம் குளோரைடுன்னு ஒரு காம்பவுண்ட். இது வந்து ஆசிட், பேஸ், சால்ட் டிஃப்ரென்ஸ் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, ஹைட்ரஜனும் குளோரினும் சேர்ந்தா ரெண்டு எலிமெண்ட்டுக்கு சேர்ந்தா அது வந்து ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட். அதே மாதிரி சோடியமோட வாட்டர் சேர்ந்தா அது வந்து பேஸு. அதே மாதிரி சோடியமோட வாட்டர் சேர்ந்தா சோடியம் ஹைட்ராக்சைடு, அது மெக்னீஷியமோட வாட்டர் சேர்ந்தால் மெக்னீஷியம் ஹைட்ராக்சைடு, அதுதான் பேஸ். ஆசிட்னா வந்து குளோரின் வரும், பேஸ்னால் வந்து OH வரும், சால்ட்னா ஆசிடும் பேஸும் சேர்ந்து சால்ட்டு. அதாவது நைட்ரிக் ஆசிடும் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடும் சேர்ந்தால் அது வந்து சால்ட்டு, பொட்டாசியம் நைட்ரேட் அப்படின்னு ஒரு சால்ட் வரும். ஆசிடும் அதாவது பேஸ் பொட்டாசியம் ஹைட்ராக்சைடும் சேர்ந்தால் சால்ட்டு. அதுதான் வந்து ஆசிடு, பேஸு, சால்ட்டுக்கு உண்டான வந்து காமன்